குரு பரம்பரையினுடைய அனுகிரகத்தோட அந்த பெரியவாளுடைய அனுகிரகத்தோட மேலும் பண்றதுக்கு உங்களுக்கு தைரியம், நம்பிக்கை, சக்தி, உடம்புலையும் சக்தி, நல்ல சௌரியங்களும் நிறைய சக்தி எல்லாம் கிடைச்சு சக்தி இந்த ஊர்லயே கிடைக்கணும். நிறைய வெளியூர் போய் தான் நமக்கு சக்தின்னு இல்லாம இங்க இருந்தபடியே சம்பாதிக்கிறதுக்கு நிறைய சௌரியங்கள்லாம் வியாபாரம் எல்லாம் விருத்தியாகி நீங்க எல்லாரும் சௌரியமா இருந்து இந்த தர்மத்தை மேன்மேலும் எல்லாரும் சேர்ந்து நன்னா பண்ணணும். நம்மளுடைய தர்மம், நம்முடைய சம்ஸ்கிருத பாஷை, நம்முடைய வேதங்கள், நம்முடைய கோவில்கள், நம்முடைய வாத்தியங்கள், நம்முடைய வைத்தியங்கள் எல்லாத்தையும் நல்ல முறையில் இண்டிஜீனியஸ் நம்முடைய ஐடென்டிட்டி கார்டுங்கிற ஆதார் நிந்தனை ஒரு பக்கம் இருந்தாலும் சிந்தனையை நாம விட்டுறக்கூடாது. எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வோம், எதிர்ப்பை நிவர்த்தி செய்வோம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.